உங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கா? பெரும்பாலும் நெஞ்சு சளி இருக்கவங்க மெடிக்கல்ஸில் போயிட்டு டேப்லெட் வாங்கி போடுவாங்க. அது தற்காலிகமாக சரியுமாகவே தவிர முழுவதுமாக குணமடையாது. அதை எப்படி குணப்படுத்தணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் குணமடையும். டிப் நம்பர் 3. இதுக்கு தேவையான பொருட்கள்: வெற்றிலை, நல்லெண்ணெய், மண் அகல் விளக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு இது கை மருந்து, பக்க விளைவுகள் இல்லாததும் கூட. மண் அகல் விளக்கை வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதில் நல்லெண்ணெயை விட்டு வாழைத்திரி, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும், வாழைத்திரியை வாங்கி அதில் வச்சு விளக்கேற்றுங்க. அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது வெற்றிலையில் கொஞ்சம் நல்லெண்ணெயை தடவி அந்த விளக்கில் காண்பிச்சு அந்த லைட்டாக சூடு ஏறும்போது அந்த சூட்டோடு அப்படியே நெஞ்சில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சளி குறையறத நீங்களே பார்ப்பீங்க.